என்னடா அம்மிக்கல்ல அடக்கமா வருது? ஏம்மா இந்த பண்ணையில வேலை கிடைக்குமா? நாங்க இல்லனா அவளுக்கே வேலை இல்லடா. என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? எல்லா வேலையும் தெரியுங்க. எல்லா வேலையும் தெரியும்னா இங்க எதுக்கு வந்தீங்க? கொத்தனார் வேலைக்கு போக வேண்டியதானே? அவனே கொத்தனார் தாண்டி. என்னம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டீங்க? சரி, கோழி பிடிக்க தெரியுமா? நல்லா காக்கா பிடிப்பான். கத்துக்கிறேம்மா. கோழி பக்கத்து கொல்லைக்கு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வெரைட்டி பண்ணைக்கு கொண்டு வந்துருவேன். உனக்கு வேலை கிடையாதியா? விரட்டி உள்ள கொண்டு வந்தா யார் தீவனம் வாங்கி போடுறது? சரிம்மா, வெட்ட மாட்டேன். அப்ப பக்கத்து வீட்டு கோழி நம்ம பண்ணைக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? துரத்தி விட்டுருவேன். துரத்து விட்டுருவியா? அதை புடிச்சு வித்துதான் உனக்கு சம்பளம் கொடுக்கணும். ஓனர் பொண்டாட்டி, அவனுக்கு இன்னும் பயிற்சி பத்தல. அப்புறம் வர சொல்லு. போங்க.